வெல்கம் டு அன்பு சுதா கிச்சன். இன்னைக்கு சுவையான மற்றும் ஆரோக்கியமான முருங்கைக்காய் ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. செஞ்சு காட்சியும் உங்களுக்கு. இதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஒரு குக்கரை நல்லா கழுவி அதில் 50 கிராம் துவரம்பருப்பு போதுமானது. கழுவி சுத்தம் பண்ணி அது கூட வெங்காயம், 4 பச்சை மிளகாய், 2 தக்காளி, நல்ல பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். அது கூட முருங்கைக்காயையும் கட் பண்ணி இந்த மாதிரி போட்டு வச்சுக்கணும். இது கூட தண்ணியையும் சேர்த்து சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டு நல்லா தண்ணி முங்குற அளவுக்கு போடுங்க. உப்பு தேவையான அளவு போட்டு குக்கரில் மூடியை போட்டு வச்சுருங்க. நல்லா ஒரு 5 விசில் வரட்டும். 5 விசில் வந்தால் போதுமானது. ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்துக்கிட்டு சீரகம் 2 டீஸ்பூனு, மிளகு 1.5 டீஸ்பூனு, இதை ரெண்டையும் நல்லா உடச்சி எடுத்துக்கணுங்க. இது கூட 2 கை பூண்டையும் எடுத்து நல்லா உடச்சிக்கணும். இதை நைஸாக அரைக்கக்கூடாது. 1-2 உடைச்சா போதும். எப்பயும் நம்ம ரசத்துக்கு எப்படி உடைப்போமோ அந்த பதத்துக்கு நீங்கள் உடச்சி எடுத்து இதை ஒரு தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இந்த ரசத்தில் சீரகம், மிளகு, பூண்டு இது 3 தாங்க சளி, காய்ச்சல், இருமல் தொல்லை இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்ல மருந்து. நம்ம வீட்டு கை வைத்தியத்தில் சிறந்ததுங்க. இதை சேர்த்துக்கணும். 2 லெமன் சைஸு புளியை நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. அதனால் இதை நான் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குக்கரில் நல்லா வெந்திருக்கான்னு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது நல்லா வெந்திருக்கும், குழஞ்சிருக்கும். கொஞ்சம் மத்த வச்சு கடைஞ்சி நீட்டாக அதில் இருக்கிற சாறு பூரா அதில் தண்ணியோடு வர்றது மாதிரி எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரைனர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கணுங்க. பியூர் தண்ணியாக நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறோம். இதில் இருக்க சக்கையெல்லாம் தூக்கி போட்டுடுறோம். நம்ம கலந்து நல்லா அந்த சக்கையை தனியாக எடுத்து போட்டுட்டு அந்த தண்ணியை மட்டுமே நம்ம பயன்படுத்தி ரசம் வைக்கிறோம், முருங்கைக்காய் ரசம். அதனால் இதை நல்லா கலக்கிக்கங்க. ஒரு கலக்கு கலக்கி 2 கலக்கு கலக்கி இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தண்ணியை மட்டும் நல்லா எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இந்த மாதிரி நம்ம ஃபில்ட்ரு பண்ணப்போ வாயில் போய் அந்த இதெல்லாம் கடிபடாமல் இருக்கும். இந்த முருங்கைக்காய் எடுத்து சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் இது நல்லதுங்க, இந்த ரசம் வச்சு கொடுத்தோம்னா. இப்போ நம்ம உடச்சி வச்சுருக்க மிளகு, சீரகம், பூண்டு சேர்த்துக்கிட்டு கரைச்சி வச்சுருக்க புளியையும் சேர்த்து கொத்தமல்லியை நல்லா ஒரு கை போடுங்கங்க. போட்டு நல்லா கிண்டி தனியாக இறக்கி வச்சுக்கோங்க. இது கூட நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெயை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ரசத்துக்கு நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது. அது கூட கடுகு, சீரகம், வெந்தயம் இந்த 3ஐயும் நல்லா பொன்னிறமாக பொரிய விட்டு 2 வரமிளகாயை அதோட போட்டு பொன்னிறமாக வரணும். இது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் பெருங்காயம் போடுங்க. நல்ல செரிமான சக்திக்கு நல்லது. முருங்கைக்காயும் நல்ல செரிமானம், இதுவும் நல்லாயிருக்கும். அதனால் பெருங்காயத்தையும் நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த முருங்கைக்காய் ரசத்தோட இதையும் சேர்த்து ஊற்றி ஒரே ஒரு கொதி விட்டால் போதுமானது. ரொம்ப நீங்கள் கொதிக்க விட வேண்டாம். இது கூட ஊற்றி ஒரு கொதி கொதித்து தனியாக இறக்கி நம்ம ஊற்றிட்டோம்னா சூப்பரான முருங்கைக்காய் ரசம் ரெடிங்க. இது ரொம்ப நல்லது. சளி, இருமல், காய்ச்சல் அவங்களுக்கெல்லாம் நல்ல மருந்து. இந்த முருங்கைக்காயை திங்க மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த ரசத்தை நல்லா சாதத்தோட முருங்கைக்காய் ரசத்தையும் ஊற்றி நல்லா பிசைஞ்சு பிள்ளைகளுக்கு ஊட்டினோம்னா சூப்பராக இருக்குங்க. இதில் வைட்டமின் ஏ, சி, கால்சியம், இரும்புச்சத்து இதெல்லாம் நிறைஞ்சிருக்கு. குழந்தைகளுக்கு சூப்பாவோ பொரியலாவோ இல்லை கூட்டாவோ கூட நம்ம வச்சு கொடுக்கலாம். இந்த இரத்த சோகையை தடுக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லது. பர்டிகுலராக பெண் பிள்ளைகளுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய இரத்த சோகையை தடுக்கிறதுக்கு இந்த முருங்கைக்காயை பொரியல் பண்ணி ரசம் வச்சு சூப்பு வச்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை மறக்காமல் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.